மெட்ராஸ் அம்மா சமையல் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி ஆனந்த் உங்களுடைய ஃப்ரெண்ட் வந்து நான் திரும்ப என்ன பார்க்க போகிறோன்னா, ஆனியன் எப்படி வந்து விளைவிக்கிறது அப்படிங்கிறத மாடி தோட்டத்தில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்குள்ள எப்பொழுதும் சொல்கிறது தான், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நல்ல விஷயத்த 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், நல்லதே நடக்கும் சொல்லுவாங்க. ஸோ நீங்களும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா சேனலை? சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரிங்க, இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். சில பேர் ஸ்கிப் பண்ணி பார்ப்பாங்க, அதனால் ஐடியா தெரியாமல் போயிடும். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். சரி, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நேரம் கதை பேச வேண்டாம். இப்போது ஆனியன், அதாவது சின்ன வெங்காயம் இருக்குல்ல, பெரிய வெங்காயத்தை நம்ம விளைவிக்க முடியாது, ரொம்ப கஷ்டங்க. நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு க்ரோ பேக், ஹைட்டு கம்மியாக உள்ள க்ரோ பேக் எடுத்துக்கிட்டாலே போதும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை ஆனியன் இருக்குன்னு பார்த்துங்க. கையில் ஒரு 10-15 ஆனியன் வைக்க போகிறேன். இந்த ஆனியனுடைய மிகச்சிறந்த தன்மை என்னன்னு சொல்லி பார்த்திங்கன்னா, ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியதுங்க. இந்த ஆனியனை வந்து நம்ம